Hello US, welcome to the Sunlight Kitchen by the Fat Chef. இந்த வாரம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கிறிஸ்பியாக ஒரு பொட்டேட்டோ டிஷ் பார்க்க போகிறோம். ஹனி சில்லி பொட்டேட்டோ வெஜ்ஜஸ். நம்ம வந்து இந்த ஹனி சில்லி பொட்டேட்டோ பண்ண போகிறோன்றதை பார்த்தோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் உருளைக்கிழங்கு ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. ஸோ பாயில் பண்ணுறது வந்து ஜஸ்ட்டு ஒரு ஹாஃப் டன் பண்ணால் போதும், ஏன்னா நம்ம இதை கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ பொட்டேட்டோ கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பொட்டேட்டோ போட்டாச்சு, கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கிறேன். இப்போ வந்து இதை நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ட்ரை மிக்சர் பண்ணணும் நம்ம. அந்த ட்ரை மிக்ஸுக்கு ஸோ 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க. ஏற்கனவே சால்ட் போட்டிருக்கோம், கொஞ்சமாக போட போகிறேன் சால்ட்டு. பிளாக் பெப்பர், ஸோ கார்ன்ஸ்டார்ச் அதை கோட் பண்ணுற அளவுக்கு தான் தேவை. ஸோ இது எல்லாமே போட்டாச்சு. ஸோ இது ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈவனாக இந்த சீசனிங் நல்லாயிருக்கும். இந்த ஸ்பைஸ் மிக்ஸ் ரெடி, அதாவது இந்த கோட் பண்ண போகிறோம், பொட்டேட்டோக்கு கோட் பண்ண போகிறது. ஸோ நம்மளோட உருளைக்கிழங்கு வந்து ஒரு பாதி வேக்காடுக்கு வெந்துருச்சு ஆல்ரெடி, நல்லா கொதிக்குது தண்ணி. இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான ஆயில் ஊற்றலாம். சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது, ஏன்னா 0 கொலஸ்ட்ரால் அண்ட் விட்டமின் ஏ அண்ட் விட்டமின் டி இருக்குது. அண்ட் இதுக்கு முன்னாடி கூட நம்ம பார்த்துருக்கோம், இதில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப ஃபேட் வந்து அப்படியே ஒரு ரொம்ப திகட்டாமல் ரொம்ப க்ளீனாக இருக்குது. அண்ட் ஃப்ரையும் ரொம்ப கிறிஸ்பியாக நம்மளுக்கு நல்ல க்ரன்ச்சியாக கிடைக்குது. ஸோ சன்லைனோட ஆயிலில் இந்த பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த பொட்டேட்டோவை வந்து நம்ம வந்து ஒரு ஆல்ரெடி ட்ரை ஸ்பைஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து என்னென்னா, இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு பொட்டேட்டோட ஷேப் மாறாது அண்ட் ஈஸியாக குக் ஆகும். நீங்கள் டேரெக்டாக ஃப்ரை பண்ணும்போது ஓவர் குக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லாட்டா அண்டர் குக் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட்லி அண்டர் குக் தான் ஜாஸ்தியாக நடக்கும். ஏன்னா பொட்டேட்டோ வந்து ஆயிலில் ஃப்ரை ஆகும்போது மேலே இருக்கிற கோட்டிங் குக் ஆகிடும், பட் உள்ள பொட்டேட்டோ ராவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளான்ச் பண்ணும்போது அது ஈவனாக வரும். ஓகே, நம்மளோட பொட்டேட்டோ சில் ஆகிடுச்சு, நம்மளோட ட்ரை ஸ்பைஸ் ரெடியாக இருக்குது. இப்போ இந்த பொட்டேட்டோ வந்து நம்ம இந்த ஃப்ளாரில் போட்டு நல்லா ஈஸியாக டஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி, ரொம்ப காம்ப்ளிகேட்டட்லாம் எதுவுமே இல்லை. நம்ம ஆயிலும் நல்லா சூடாக இருக்குது. ஜஸ்ட் கோயிங் டு ட்ரிசில் லிட்டில் பிட் ஆஃப் வாட்டர். ஸோ வாட்டர் போட்டதுக்கப்புறமா ஜஸ்ட்டு திருப்பி ஒரு கோட்டிங் மாதிரி கொடுங்க. ஸோ கொஞ்சம் அந்த மாவு நல்லா மேலே பிடிச்சிக்கும். இப்போ இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம பொட்டேட்டோ வச்சு பண்ணுறோம். நீங்கள் இது பொட்டேட்டோ வச்சு பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. யூ கேன் டூ இட் வித் சிக்கன், யூ கேன் டூ இட் வித் மஷ்ரூம், யூ கேன் டூ இட் வித் பன்னீர். நீங்கள் வந்து ப்ரான்ஸோட பண்ணலாம். ஹனி சில்லி சாஸ் கோஸ் வெரி வெல் வித் ப்ரான்ஸ் அண்ட் ஆல்சோ கோஸ் வெரி வெல் வித் சிக்கனோடையும் நல்லா போகும். வெஜிடேரியன்ஸ்க்கு வந்து நீங்கள் மஷ்ரூம்ஸ் ட்ரை பண்ணுங்கள், லோட்டஸ் ஸ்டெம் ட்ரை பண்ணலாம். ஸோ இது வந்து நாங்கள் கல்னரி டேர்ம்ஸில் சொல்லுவோம், ஒரு நியூட்ரல் ரெசிபின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து என்ன மாதிரி நியூட்ரலான வெஜிடபிள்ஸோ நியூட்ரலான ப்ரோட்டீனோ யூஸ் பண்ணலாம். இதில் ஆயில் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஃப்ரை ஆகுது கிறிஸ்பியாக. ஸோ நம்மளோட எல்லா பொட்டேட்டோவும் போட்டாச்சு. ஓகே, நம்மளோட பொட்டேட்டோ ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம அந்த ஹனி சில்லி சாஸை பண்ணிட்டோன்னா நம்மளோட டிஷ்ஷு இது கிறிஸ்பியாக ஃப்ரை ஆன உடனே எடுத்து டாஸ் பண்ண வேண்டியது தான். ஸோ அகைன் ஐ எம் புட்டிங் சம் சன்லைன் சன்ஃப்ளவர் ஆயில், about 2 tablespoons. ஆல்ரெடி நம்ம இதில் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கோம். ஸோ பட் அதனால் நான் கொஞ்சம் கம்மியாக தான் போட போகிறேன். ஹேவ் சம் சாப் garlic. ஸோ இந்த ஃப்ளேவரோட இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்குறது கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிறேன், கொஞ்சமாக கொரியாண்டர் போட்டுக்கிறேன். about 2 tablespoons of my chili paste. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த கார்லிக் நல்லா ப்ரௌன் ஆகிருக்கு. திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் because this is what is going to give you the sauce and the flavor for the sauce. இந்த ஸ்டேஜில் சாப் பண்ண parsley and I have some spring onion which is going to give you some flavor for this sauce. The sweetening of this dish comes from the honey.
நம்மளோட பொட்டேட்டோ நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிடுச்சு. ஓகே, ஜஸ்ட்டு ப்ரௌன் ஆகணும், அவ்வளோதான். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாரோட டெக்ஸ்சரு, அந்த பொட்டேட்டோவோட டெக்ஸ்சர் எல்லாமே இருக்குது அண்ட் ஷேப்பு மாறலை. ஸோ பியூட்டிஃபுல்லாக ஃப்ரை ஆகுது. ஹனி போட்டாச்சு. ஸோ இந்த ஹனியும் பொட்டேட்டோவும் சேர்கிறதுக்கு I'm just going to put yellow mustard paste ன்னு உங்களுக்கு கிடைக்கும், just to give a little bit of pungency. Little bit of water to give the consistency to the sauce, and black pepper, some more coriander. Wow, இந்த சாஸ் சூப்பராக கேஸ்ட்ரிக் மாதிரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃப்ளேமை சிம் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக இது எல்லாமே திக்காக இருக்குது. இதில் எதுவுமே நம்ம வந்து தனித்தனியாலாம் போடலை, எல்லாமே நேச்சுரல் சாஸஸ் தான். எல்லாமே சில்லி பேஸ்ட் எல்லாமே போட்டிருக்கோம். இப்போ நம்மளோட பொட்டேட்டோ ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஆயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம சாஸு சிம்மில் இருக்குது, பொட்டேட்டோவும் ரெடி ஆயிடுச்சு. வாவ், சூப்பர் கிறிஸ்பியாக போடும்போதே நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ இந்த க்ரன்ச்சினஸ் இருக்குது அப்படின்னு. வியூவர்ஸ், நம்மளோட சாஸ் நல்லா கொதிக்குது. நம்மளோட கிறிஸ்பி பொட்டேட்டோஸ் ரெடி, நம்மளோட சாஸ் ரெடி. இப்போ இதை டாஸ் பண்ணி எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறதுன்றதை பார்த்துருவோம். ஸோ ஆயில் நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்கேன் ஒரு டிஷ்யூ வச்சு. ஸோ இட்ஸ் ஜஸ்ட் மேட்டர் ஆஃப் டாஸிங் வித் த சாஸ். ஸோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கோட்டாக இருக்குது பாருங்கள் சாஸு. கொஞ்சம் கொரியாண்டர், கொஞ்சம் பார்ஸ்லி அண்ட் சம் ஸ்ப்ரிங் ஆனியன், லாஸ்ட்டாக கொஞ்சமாக பிளாக் பெப்பர். ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு ஸ்நாக்காக கொடுக்கலாம், இல்லாட்டா குழந்தைங்களுக்கு வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸில் ஒரு ஃப்ரைட் ரைஸ் இதோடு கூட அக்கம்பனிமெண்ட்டாக கொடுக்கலாம். இப்போ இதை வந்து எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறன்றதை பார்த்துருவோம். ஜஸ்ட் லிட்டில் பிட் ஆஃப் சாலட், இந்த மேலே கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன், கொஞ்சமாக பார்ஸ்லி. ஸோ வீட்லேயே வச்சு பண்ணலாம். நான் இதுக்கு ஒரு சின்ன டிப்பும் கொடுத்துருக்கேன். ஸோ நம்மளோட ஹனி சில்லி பொட்டேட்டோ ரெடி. வியூவர்ஸ், இன்றைக்கி சூப்பராக நம்மளோட ஹனி சில்லி பொட்டேட்டோ வெஜஸ் பண்ணோம். ரொம்ப ஈஸியாக ஃபாஸ்ட்டாக பண்ணோம். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு சொல்லி நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் உங்களோட வியூஸை சொல்லுங்கள். கண்டிப்பாக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட அடுத்த வாரம் சந்திப்போம். Until then, bye from the Sunland Kitchen, the Fat Chef.